பாபு மயிலு மயிலு மீட்டு மயிலு பாபு பாபு ஓய் நேத்தியே சண்டை கட்டுனீங்க ரெண்டு பேரும். இங்க பாரு, எதுக்கு சண்டை கட்டுன? மீட்டு கூட எதுக்கு சண்டை கட்டுன? நீ சண்டை கட்டிட்டே இருப்பிய நீ. ரெண்டு பேரும் நேற்று நைட்டு சண்டை கட்டுறீங்க. எதுக்கு சண்டை கட்டுன நீ? இப்ப பேசு. என்னாச்சு? மீட்டு பாபு அண்ணன் விளையாட போயிட்டாங்களா? நீ போக வேண்டியதானே? அண்ணன் தான் கூப்பிட்டானல்ல உன்னைய. நீ தானே போக மாட்டீங்கிட்ட? ஏய், மறுபடியும் சண்டை கட்டினா அடி பின்னி விடுவேன். மீட்டு மீட்டு நீ வர வர சேட்டை ரொம்ப பண்ற. மீட்டு கோபம் பாரு. எதுக்கு கோபப்படுற நீ? மீட்டு கோபம் வந்துச்சு பின்னி பிடிபடுவா. லுக்கு பாரு. மயில நீ இறங்கி பார்த்தாங்க. மீட்டு கிடக்குதுப்பா. மீட்டுக்கு வர வர லொல்லாயிருச்சு. அப்படித்தானே மீட்டு உனக்கு? அம்மா உங்கூட இருந்தானே பேசுற. அம்மா ரெண்டு பேத்து கூட இருந்தானே பேசுற. அப்புறம் என்ன? ஏய் மீட்டு மயிலு மயிலு பாப்பு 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 பாப்புக்குட்டி. கொஞ்ச நேரம் சண்டை கட்டுங்க, அப்புறம் கொஞ்சிக்கிங்க. சரியா? எதுக்கு ஃபஸ்ட்டு சண்டை எதுக்கு நீங்கள் கட்டணும்? முடிக்கிற முளை பாரு. எதுக்கு உனக்கு மயிலு மேலே கோவம்? ஏன் மீட்டு? மீட்டு மீட்டுமா, நீயும் அம்மா செல்ல குட்டி தந்தாங்க. அம்மா உன்னையும் கொஞ்சுவேன். நீ வெளியே போறியா? சரி பார்த்துப்பா. இப்போ மயில் குளிக்க போயிடுச்சு. போ, நீ போய் குளிக்கிறீன்னா குளி. மீட்டு நீ குளிக்கலையா?